1980sல பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட மிஸ் பண்ணிருப்பீங்க. 2000ல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இடம் வாங்க மிஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா இப்ப 2023ல ஏசியாஸ் பிகெஸ்ட் பஸ் டெர்மினஸ் வண்டலூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ப்ராப்பர்ட்டியை வாங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கே நகரம் மிஸ் பண்ணிருப்பீங்க. நெக்ஸ்ட் கேகே நகரம் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் கேகே நகர்னு சொன்னீங்க. நெக்ஸ்ட் கோயம்பேட் வண்டலூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து just 15 minutesல ஹைஃபை ஹவுசிங் இன் KK Avenue. Hi-Fi Housing and Properties in KK Avenue, Potteri on GST Road, opposite to S.R.M University. Potteri Railway Station walkable distance. வீடுகளுக்கு மத்தியில் வில்லா பிளாட் 25 lakhs. அழகிய தனி வீடுகள் 28 லட்சத்தில். பொத்தேரியோட பாஷ் ஏரியாவே நம்ம KK Avenue தானே. நெக்ஸ்ட் கேகே நகர்ல பிளாட் வாங்கிடுறேன்.